எல்லாரும் இந்நாட்டு மன்னர்கள்னா மன்னர்கள் எதுக்குடா தாழ்மையோடன் கேட்கணும்? ஹலோ வெல்கம் அண்ட் வணக்கம் மக்கள். என்ன வீடியோ பார்க்க போறோம்னு வச்சுங்களேன். அதாவது ராங்கி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டெரரான, மாசான, ஸ்வீட்டான, ஹாட்டான, லவ்வான ஒரு சூப்பரான படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். ஸோ அந்த படத்தை கொஞ்சம் பார்த்துட்டு வந்துருவோமா? ஸ்டார்டிங் எப்படி காட்டுறாங்கன்னா, நம்ம திரிஷா வந்து ரொம்ப மாசா காட்டியிருக்காங்க. அதாவது அவங்க வீட்டில் நடக்கிற சின்ன சின்ன பிரச்சனை மட்டும் இல்லாம அவங்க ஒரு நியூஸ் ரிப்போர்ட்டரா இருக்கிறதாவது அவங்க வீட்டில் இருக்கிற அவங்களோட சிஸ்டர், அதாவது அவங்க அண்ணனோட பொண்ணு, அந்த பொண்ணுக்கு வந்து ஃபேஸ்புக் மூலயமா ஒரு ப்ராப்ளம் வருது. அந்த ப்ராப்ளத்தை வச்சு தான் இந்த கதையை அப்படியே மூவ் பண்ணி கொண்டு போறாங்க. ஸோ ஒருவேளையே என்ன பண்றாங்கன்னா, அந்த பிரச்சனை என்னன்னு தேடி கண்டுபிடிச்சி அதுக்காக அவங்க கொஞ்சம் மெனக்கட்டு அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி முடிச்சிடுறாங்க. அப்படி சொல்லும் பொழுது சில டைலாக் கூட சொல்றாங்க. அதை கேட்கும்போது ரொம்ப நல்லாவே இருக்கு. ஏன்னா திரிஷா வந்து நம்ம வந்து ஒரு லவ்வபிள் கேலா தான் பார்த்துருப்போம். இந்த படத்துல கொஞ்சம் டிஃப்ரெண்டா, அதை ராங்கிங்னு பேருக்கு ஏற்ற மாதிரியே அவங்க கொஞ்சம் ராங்கா நடந்துகிட்டு இருக்காங்களா, அதனால அதை பார்க்க கூட கொஞ்சம் நல்லா தான் இருக்கு. ஒரு பொண்ணு நினைச்சா என்ன வேணாலும் செய்ய முடியும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழுத்தி சொல்லியிருக்காங்க இந்த படத்துல. பொம்பளைய கதற விட ஆம்பளையா இருந்தா மட்டும் பத்தாது, அதுக்கு மேலேயும் வேணும், கீழையும் வேணும். படத்தோட ஸ்டார்டிங் எப்படி ஆரம்பம்னு பார்த்தோம்னு வச்சுங்களேன். அதாவது வந்து ஒரு பெரிய பெரிய சிபிஐ ஆஃபீஸர், அப்புறம் போலீஸ் ஆஃபீஸர்லாம் வந்து திரிஷாவை வந்து அரெஸ்ட் பண்ற மாதிரி ஒரு சீன் தான் காமிப்பாங்க. ஸோ ஏன் அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு வச்சு தான் அந்த ஸ்டோரி நம்மளுக்கு வந்து மூவ் பண்ணி போனது. ஸோ இந்த ஃபேஸ்புக் ப்ராப்ளம் சொன்னல, இது வந்து அவங்க அண்ணன் பொண்ணுக்காக அவங்க சால்வ் பண்ணி முடிச்சிட்டாங்க. அப்படி முடிக்கும் போது மறுபடியும் ஒரு ப்ராப்ளம் அவங்களுக்கு வருது. என்னன்னா, அதே ஃபேஸ்புக் மூலமா ஒரு பையன் வந்து இன்ட்ரோடியூஸ் ஆகிறான். அப்படியே கதையும் கண்டினியூ போயிட்டு இருக்கு. இந்த ஃபேஸ்புக் ப்ராப்ளம் பார்த்தோம்னு வச்சுங்களேன், நிறைய சாட்டிங் மெசேஜ்லாம் வந்துகிட்டு இருந்தது இவங்களோட அண்ணன் பொண்ணுக்கு. ஸோ அதை ப்ராப்ளத்துக்கு கிளியர் பண்ணுறதுக்காக தான் அவங்க ஐடியா இவங்க யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி இருந்த மதத்தில் எல்லாத்தையும் முடிச்சிட்டோம் அப்படின்னு அவங்க நினச்சிருந்தும் போது என்ன ஆச்சுன்னா, கடைசியில் ஒரு டெரரிஸ்ட்டுங்கிறது ஒரு மெசேஜ் வருது. ஒரு ரொம்ப டெரர்லாம் அவர் பேசல, பட் அவர் டெரரிஸ்ட் தான். இந்த டெரரிஸ்ட் எப்படி காட்டியிருக்காங்கன்னா நல்லா காட்டியிருக்காங்க. இந்த படத்தில் சொல்ல போனா டெரரிஸ்ட்டுக்கு வந்து ஒரு மனசு இருக்கு. எதனால அவங்க டெரரிஸ்ட் ஆனாங்க, அதுக்கான பின் காரணங்கள் என்ன, எல்லாத்தையுமே தனித்தனியா பிரிச்சு சொல்றாங்க. ஸோ அந்த டெரரிஸ்டோட லவ் ஸ்டோரியை வந்து திரிஷா கொஞ்சம் கொஞ்சமா கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த டெரரிஸ்ட்டை பிடிச்சி போயிடுது. ஸோ இவனை வந்து இப்படியே விட்டுறக்கூடாது, டீலில் விட்டுறக்கூடாது, இவனோட ப்ராப்ளம் என்னன்னு கேட்டு அதை சால்வ் பண்ணலாமா, ஏன்னா இவங்க ஒரு மிகப்பெரிய ஜேர்னலிஸ்ட். அப்படி இருக்கும்போது நம்மளால முடிஞ்ச சின்ன ஹெல்ப் பண்ணுவோம். ஏன்னா இது வந்து என்னோட அண்ணன் பொண்ணுக்கு வந்த பிரச்சனை மட்டும் இல்லை, இதன் மூலயமா எத்தனையோ பொண்ணுங்க வாழ்க்கை வந்து பாதிக்கப்படும். அதை வந்து நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணி தடுத்து நிறுத்தலாம் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிட்டு அந்த லவ்வுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இவங்க பேசி என்ன பண்றாங்கன்னா, வெளிநாட்டுக்கு போறாங்க இந்த பொண்ணோட. இப்படியே கதை இன்ட்ரோல தாண்டி மூவ் ஆகி போகுது. இந்த படத்துல பார்த்தோம்னா ஒரே ஒரு சாங் தான் வச்சிருக்காங்க. அது எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, அந்த டெரரிஸ்டோட லவ்வை சொல்ற மாதிரியும் இருக்கு. அந்த டெரரிஸ்ட்டை வந்து லவ் பண்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கு யாரு, நம்ம திரிஷா. ஆனா அவன் யாரு நினைச்சு பேசிக்கிட்டு இருக்கான், அந்த டிபி இமேஜ்ல உள்ள அந்த பொண்ணு தான் நம்மள்ட்ட பேசிக்கிட்டு இருக்குன்னு நினைச்சு அவன் பேசிக்கிட்டு இருக்கான். ஆனா பேசுறது வந்து திரிஷா. ஸோ திரிஷாவுக்கும் அவங்க மேல ஒரு காதல் வர ஆரம்பிக்குது கொஞ்சம் கொஞ்சமா. அப்போ ஒரு அழகான சாங்கோட கொண்டு போறாங்க. அந்த சாங் கேட்கவும் நல்லா இருக்கு, புதுசா இருக்கு. டெரரிஸ்ட்டுக்கும் ஒரு சாதாரண நம்ம தமிழ்நாட்டில் உள்ள ஒரு பொண்ணுக்கும் ஒரு லவ் வந்தா அது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப புதுசாவே இருக்கு, பார்க்க நல்லாவும் இருக்கு. டெரரிஸ்ட் என்ன சொல்றான், அடிக்கடி அவன் பேசும்போது சொல்ற விஷயம் என்ன இருக்கும்னா, நான் உன்னை பார்ப்பனா பேசுவேனான்னு எனக்கு தெரியாது, ஆனா என்னோட கடைசி ஆசனம் ஒன்று இருந்தா உன்னை நான் பார்க்கணும் அப்படின்னு தான் சொல்றான். ஸோ இந்த படம் எதை சொல்ல வருது, எப்படி மூவ் ஆகி போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இவன் கடைசியா வந்து அந்த பொண்ணை பார்த்தானா இல்லையா, அவனுக்கு உண்மை தெரிஞ்சுதா இல்லையா அப்படின்னு தான் வந்து இந்த கதையை முடிக்கிறாங்க. இதுல ஒரு ப்ளஸ் பாயிண்ட், நெகட்டிவ் பாயிண்ட் எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ப்ளஸ் பாயிண்ட் என்ன பார்த்துருவோம். ஒரு சாதாரண பொண்ணோட வாழ்க்கை ரொம்ப வந்து டெரரா, ராங்கி, அவன் படம் பேரே ராங்கி தானே, அந்த மாதிரி இருக்கிற ஒரு பொண்ணோட வாழ்க்கை, ஒரு உண்மையான லவ், அது மட்டும் இல்லாம சமூக வலைதளங்களை பயன்படுத்துறதுனால அதனால வர பின் விளைவுகள், இதை எல்லாத்தையுமே இந்த படம் எடுத்து சொல்லுது. இதெல்லாம் இந்த படத்துல உள்ள பாசிட்டிவ் பாயிண்ட் எடுத்துக்கலாம். நெகட்டிவ்னு பார்த்தோம்னா, நெகட்டிவ்னு சொல்ற அளவுக்கு ஒண்ணுமே இல்லை. ஏன்னா நம்ம சேனல்ல இந்த படத்துக்கு நம்ம கொடுக்குற ரேட்டிங் 5 out of 5. ஏன்னா கொடுத்த கதைக்கு ஏற்ற மாதிரி திரிஷாவும் நடிச்சிருக்காங்க, சுற்றி உள்ள அட்மாஸ்பியர்ல உள்ள அந்த ஆடியன்ஸ் நடிச்சிருக்காங்க. எந்த ஒரு மாற்று கருத்துமே வைக்க முடியாது. இதுல வந்து இது சரியில்லை, இது நொட்டை, இது அது அப்படிலாம் எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாமே வந்து பர்ஃபெக்டா அமைஞ்சிருக்கு. கொடுத்துருக்க ரோலை எல்லாருமே பர்ஃபெக்டா பண்ணியிருக்காங்க. ஸ்கிரீன் பிளேல இருந்து ஸ்கிரிப்ட் ரைட்டிங் வரைக்கும் எல்லாமே சூப்பரா இருக்கு.
படத்தை நீங்க எல்லாருமே பார்த்துட்டு நான் சொன்ன பாயிண்ட்லாம் இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு படம் தான் அதை ரிவ்யூ பண்ணுவோம். ஐ அம் ஒன் ஆஃப் தி அஃபிஷியல். Thank you.